சாச்சனா பெண்கள் அணியில ஒரு 3 பேர் வீக்கரா இருக்காங்க சொல்றேன்னு சொன்னீங்க. சொன்னியா நீ? இல்ல. ரவீந்தர் சார், சாச்சனா உங்ககிட்ட ஒரு 3 பேர் சொன்னதா சொன்னீங்களே. சங்கிதா, சௌந்தர்யா, சுனிதா. அது எப்படிங்க வெச்ச குண்டு ஒண்ணு கூட வெடிக்காதா? வெடிக்கிறதுக்கு முன்னாடி இவரு கரெக்டா போய் எடுத்துருவாங்க. பெண்கள்ல வீக்கஸ்டா 3 பேர் இருக்கிறாங்க உனக்கு தோடி இருக்க போது நீ ஏன் உங்ககிட்ட சொல்லல? ஒன்னா சேர்ந்திருக்க எதிர்கட்சிகள் எங்க மறுபடியும் முளைச்சிருவாங்களோன்னு வேரோட வேற அழிக்கிறதுக்கு செய்யற சாதி. எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. அதுதான் நம்மளோட யூனிட்டி மண்ணாக்கட்டி அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. வீக் விஷயம் அங்கே சொல்லாம நம்ம கிட்ட சொல்லிருக்கலாம் சார். நோ கமெண்ட்ஸ். நோ கமெண்ட்ஸ்.